ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ட்ராவல் வ்ளாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து என்னுடைய வீட்டுக்காரோட அக்கா வீட்டுக்கு வந்து போகிறோம். ஸோ நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. காலையிலே கடைக்கெல்லாம் ஒரு பூஜையை போட்டு அத்தைக்கு பாய் சொல்லிட்டு, அத்தைக்கும் மாமாவுக்கும் பாய் சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பியாச்சு. பஸ்ஸில் வந்து தியா வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அட்ராசிட்டிஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே பார்த்துருக்கும்போது ரொம்ப குறும்பாயிடுச்சு வர வர தியா. இப்போது பாட்டுக்கு யார் சொல்கிறதே கேட்கறல, பஸ்ஸில் ஆவுன்னு கத்திகிட்டே வரா. ஃபுல் பஸ்ஸில் இருக்கவங்க எல்லாத்தோட அட்டென்ஷனும் தியாவை தான் ஃபோக்கஸ் பண்ணுது. அப்படியே போகும்போது மத்தியானம் ஆயாச்சு. சரி, நம்ம வந்து பார்சல் வாங்கிட்டு போயிடலான்ட்டு நாங்கள் வந்து ஆரியாஸில் வந்து வெயிட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு அப்படியே கூட ஒரு சாம்பார் வடை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சாம்பார் வடையை போட்டுட்டு பார்சலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் நமக்காகவே இங்கே செல்ஃபி ஸ்பாட்டுன்னு வச்சுருக்காங்க. ஏன் நம்ம வந்து திரும்பி திரும்பி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டாவே ஃபோட்டோ எடுப்போம் இல்லையா? ஸோ அவங்களே இந்தாங்கப்பா, இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த பிளேஸை நமக்கு வந்துட்டு செல்ஃபி ஸ்பாட் அப்படின்னே கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாச்சு. ட்ரெயினில் போகும்போது சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் வேணும். ஸோ 2 சமோசாவும் ஒரு போலியும் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டு எங்களுடைய கம்பார்ட்மெண்ட்டை தேடி கிளம்பியாச்சு. இங்கே இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு காசு அதிகமாக தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து வெளியே வாங்கிட்டு வரதே பெட்டர். அடுத்து அப்படியே தேடி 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 டொங்குன்னு என்னோட லக்கேஜ் நான் தூக்கிட்டு, அவரோட லக்கேஜ் அவர் தூக்கிட்டு நாங்கள் வந்து அப்படியே கம்பார்ட்மெண்ட் கிளம்பிட்டோம். போகிறோம் போய்கிட்டே இருக்கோம். கரெக்டாக வந்துட்டு போய் எங்களுடைய கம்பார்ட்மெண்ட்டை பிடிக்க போயாச்சு. அப்படியே இவ்வளோ நேரம் வீடியோ போயும் நான் எங்கே போகிறேன்னு சொல்லலை. நாங்கள் எங்கே போகிறோன்னா வாணியம்பாடி போயிட்டுருக்கோம். கரெக்டாக போய் ட்ரெயினில் உட்காந்தாச்சு. இது வந்து தியாவோடைய ஃபர்ஸ்ட்டு ட்ரெயின் ட்ராவல். பாப்பா அழுகுவான்னு நினச்சோம், பட் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. வாட்டிக்கு செம்ம குஜியில் ஆடிக்கிட்டே இருந்தா. டயர்டாகி அவளுடைய லன்ச் டைம் வந்தாச்சு. இது டப்பிங்கில் சத்தம் போட்டுட்ருக்கா. வாடகைக்கு கீழே இறக்கி விட்டு போய் பக்கத்தில் எட்டி பார்க்குறா. என்னென்ன அட்ராசிட்டிஸ் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. இப்போ அப்படியே தியாவுடைய வாயை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ இதை தான் வந்து புதுசாக கற்றுக்கிட்டு இருக்கா, பிக்கு வாய் மாதிரி. அடுத்து வந்து இந்த நேச்சர் சீனரிஸ்லாம் பார்த்துட்டு இப்போ அந்த வாயை மட்டும் இப்படி வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலி இப்போ என்னாச்சுன்னா வந்துட்டு தண்ணி பாட்டில் வாங்குறதுக்காக அவர் இறங்கி போனார். ஸோ ஓகே, தண்ணி பாட்டில் வாங்கிட்டு 2 செகண்டில் வந்துட்டார். நான் ஆளை காணாமேன்னு கால் பண்ணேன். பார்த்தா வந்துட்டு சார் ஒளிஞ்சிட்ருக்காரு. ட்ரெயின் எடுத்தக்கப்புறம் நான் வராமல் இருந்து ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கறதுக்காக ஒளிஞ்சிட்ருக்கிறாரம்மா. கால் பண்ணங்காட்டி சவுண்டு கேட்டு நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். சாரோடைய மிஷன் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. உங்களுடைய கருத்து சொல்லுங்க. அப்படியே வந்து நாங்கள் வந்து லஞ்ச் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாம்பார் சாதமும் பரோட்டாவும் வந்து லஞ்சுக்கு வாங்கிக்கிட்டோம். ஆரியாஸில் வந்து எப்பயுமே சூப்பராக இருக்கும். ஸோ வந்துட்டு எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. அப்படியே லஞ்ச் சாப்பிட்டு அப்படியே என்ன பண்ணோன்னா இந்த தியா பிள்ளையை வந்து கொஞ்சம் நேரம் ட்ரெயினில் அட்ராசிட்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பாட்டுக்கு அதை பிடிச்சிட்டவங்க இதை பிடிச்சிட்டவங்க மேலெலாம் தூக்கி வச்சு கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. பாட்டுக்கு ஜாலியாக ஹாய் காமிக்கிறான். செம்ம அட்ராசிட்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த மவுத்தை மட்டும் அப்பப்போ ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருங்க. உம்மனே போய்கிட்டு இருக்குது. என்னம்மா உன்னை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்து மேடம் இவ்வளோ குதியில் வந்துட்டு டயர்டாகி தூங்கிட்டாங்க. அப்படியே வந்துட்டு அவங்க வந்துட்டு அப்படியே ட்ரெயினில் அங்கிட்டும் இங்கிட்டும் வந்துட்டு சாய் நாங்களும் நிறுத்தி எங்களுக்கு ஒரு சாய் கொடுங்கன்னு கேட்டோம். அவங்க அந்த பாலை ஓப்பன் பண்ணுறப்பவே தெரிஞ்சு போச்சு வெறும் பச்சை தண்ணி தான் இருக்குன்னு. ஸோ ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு ட்ரெயினில் கொடுக்குற வந்துட்டு காஃபி. இதுக்காக நம்ம அண்ணியை நம்பி மாதிரி போய் கேட்கவா முடியும் அப்படின்ட்டு கம்முன்னு சரி 20 ரூபா தண்டமாயிருச்சுன்ட்டு விட்டுட்டோம். அடுத்ததாக தியா வந்து இப்போ நல்லா வந்து கிளாப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிளாப் சொன்னால் சூப்பராக கிளாப் பண்ணுறாங்க. இன்றைக்கி தான் வந்து இந்த தியா மவுத்து குமிக்கிறது, கிளாப் பண்ணுறது எல்லாம் வந்து இன்றைக்கி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அப்படிங்க மேடம் யாரை பார்த்து சிக்னல் விட்டுட்ருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடு வந்து ஒரு குட்டி பாப்பா இருந்தாங்க. அவங்கள போய் அவங்களுடைய அட்டென்ஷனை வந்து சீக் பண்ணுறதுக்கு இவ்வளோ என்னென்னமோ பண்ணுறா. சவுண்ட் விட்றா, பொறுமையாக நடந்து போகிறா. அந்த பொண்ணும் அங்கேருந்து வந்துட்டு பார்த்துட்டே இருக்கு. அந்த பொண்ணை எப்படியாச்சும் வர வச்சிடணும். மேடம் நிறைய ட்ரிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எட்டி பார்க்குறது ரொம்ப க்யூட்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து நம்மளுடைய ஸ்டேஷன் கிட்ட வரப்போகிறோம். ஸோ வந்துட்டு கொஞ்சம் க்ரூம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. அடுத்து நம்மளோட லக்கேஜ் எல்லாம் வந்துட்டு பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்டேஷனுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒன்றையும் மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா?
ஸோ வந்துட்டு நாங்கள் இப்போ கிளம்பியாச்சு. எங்களுடைய ஸ்டேஷன் கிட்டே நாங்கள் போக போகிறோம். தியாவுக்கும் மேக்கப் பண்ணி பக்காவாக கிளப்பியாச்சு. கடைசி ஒரு 3 ஸ்டேஷனுக்கு முன்னாடி வந்து தியா வந்து ரொம்ப ஃபஸியாக பிஹேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உட்காந்தான் வந்து அழுக ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படி நின்றுக்கிட்டே வந்தோம், அவான்னு தொங்கிக்கிட்டே தான் வந்தோம். அடுத்து வந்து நம்ம ஹஸ்பண்டெல்லாம் வந்து கதவு கிட்ட தான் போய் நிற்பாங்க. நமக்கு வந்துட்டு அது பயமாக இருக்கும். ஸோ ஒய்ஃப் எல்லாருமே வந்துட்டு சேஃப்டிக்காக கையை இறுக்கமாக வந்து பிடிச்சிப்போம். அப்படி தான் வந்துட்டு இங்கேயும் நடந்துகிட்ருக்கு. ஸோ வந்துட்டு ஒய்ஃப் எல்லாருமே வந்துட்டு ஒரு பயம் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு இந்த சேஃப்டியை வந்துட்டு ரொம்பவே ப்ரிஃபர் பண்ணுவோம். அடுத்து வந்து நாங்கள் வந்து ஸ்டேஷன் வந்து இறங்கியாச்சு. இறங்கிட்டு வந்துட்டு எப்படி வந்து அந்த சைட் க்ராஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் மாற்றி நடந்துகிட்டே இருந்தோம். ஒரு வழியாக வந்துட்டு பிடிச்சாச்சு. ஸோ க்ராஸ் பண்ணி வந்துட்டு நம்மளுடைய வண்டிக்கு போக போகிறோம். நம்ம வந்துட்டு அக்கா வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ இதோட இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கும் வந்துட்டு என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு